ஸோ இப்போ நான் என்ன எழுதிட்டுருக்கேன்னா வந்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு என்னென்ன பண்ணணுன்றதை எழுதிட்டுருக்கேன். நாட் ஒன்லி தட் என்ன டைமிங்லேருந்து என்ன டைமிங் பண்ணுவேன், எப்படி நான் வந்து பூஜா டேவை வந்து நான் மேனேஜ் பண்ணுவேன். எப்போவுமே கிருஷ்வா வந்ததுக்கப்புறம் வந்து ரொம்பவே இதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா இட் வில் மேக் மை ஒர்க் ஈஸியர். ஸோ அதனால் இதை வந்து நான் எழுதி வச்சுப்பேன். ஸோ இங்கே வந்து என்னென்ன பண்ண போகிறேன்றதை ஒரு சைடு எழுதி வச்சுக்கிட்டேன். அதுக்கு என்னெல்லாம் ஐட்டம்ஸ் தேவைன்றது எழுதி வச்சுக்கிட்டேன். ஸோ இப்போ வந்து ஒரு சாம்பார் பண்ணணும்னா என்ன வெஜிடபிள்ஸ் போட போகிறேன், எத்தனை ஆனியன் தேவை, எத்தனை டொமேட்டோ தேவை, அது முதற்கொண்டு நான் எழுதி வச்சுப்பேன். ஸோ தட் அதுக்கேற்ற மாதிரி மொத்த ஆனியன்ஸை வந்து கால்குலேட் பண்ணி அதோட ஸ்கின்னை வந்து ஒரேடியாக பீல் பண்ணி வச்சுருவேன். அதுக்கேற்ற மாதிரி டொமேட்டோஸ் வந்து ஒரேடியாக வந்து சாப் பண்ணி வச்சுருவேன். ஸோ தனித்தனியாக ஒவ்வொன்றுக்கும் சாப் பண்ணாமல் ஒட்டு மொத்தமாக பண்ணிவிட்டு அப்புறம் எடுத்து யூஸ் பண்ணிப்பேன். அந்த இதுக்கு தேவையான மாதிரி யூஸ் பண்ணிப்பேன். தென் கேஷ்யூ ரைசன்ஸ் இருக்குது. அது வந்து பொங்கலுக்கும் தேவைப்படும், பாயாசத்துக்கும் தேவைப்படும். ஸோ வந்து தனித்தனியாக நம்ம கீழே வந்து ஃப்ரை பண்ணாமல் ஒரே டைமில் வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி அதை எடுத்துக்கலாம். அப்புறம் வந்து முதல்ல ஏஞ்சோடனே வந்து நம்ம வந்து சோக் பண்ணிடணும். அது வந்து அப்போ தான் நம்ம வந்து நம்மளோட ஒர்க் வந்து இன்னும் ஃபாஸ்ட்டாக நடக்கும். இல்லைனா அதுக்கு ஒரு தனி டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து நம்ம சோக் பண்ணி வச்சிடணும். முன்னாடி வந்து என்ன பண்ணுவேன்னா, முன்னாடி நாள் நைட்டே நான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருவேன். ஸோ தட் மார்னிங் ஏஞ்ச உடனே நான் சோக் பண்ணிடுவேன். பட் இந்த டைம் வந்து சண்டே நாங்கள் நான்வெஜ் சாப்பிட்டோம். ஆனால் நான் எதுவுமே பண்ணலை. ஸோ நான் சாட்டர்டே வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன். நாளைக்கு தான் வந்து மற்றதெல்லாம் பண்ணணும். ஸோ வந்து நாளைக்கு கொஞ்சம் அதனால் கொஞ்சம் வந்து சீக்கிரம் ஏஞ்சிக்கிட்டேன்னா நான் அந்த வேலையும் வந்து காம்பன்சேட் பண்ணியிருப்பேன். இங்கே என்ன எழுதி வச்சுருக்கேன்னா, நம்ம என்ன பண்ண போகிறோன்றதையும் எழுதிக்கிட்டு என்னென்ன டைமில் நம்மளால் அதை முடிக்க முடியுன்றதையும் நம்ம எழுதிக்கிட்டா இன்னும் கொஞ்சம் வந்து பெட்டராக இருக்கும். நம்ம வந்து ஒர்க் வந்து ஈஸியர் ஆக்கிறதுக்காக இது வந்து ஒரு சில டிப்ஸ் தான். வந்து இல்லை அந்த டைமிங்க்கு ஏற்ற மாதிரி பண்ண முடியாது, டைமிங்லாம் போட்டு பண்ணணுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி பண்ணலாம். பட் டைமிங் போட்டு பண்ணோன்னா ஓகே, இந்த டைமில் இது முடிக்கணும், கரெக்டாக பர்ஃபெக்டாக அந்த டைமிங்கை வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியாதான். அதிகமாகவும் ஆகலாம், கொஞ்சம் கம்மியாகவும் ஆகலாம். இப்போ வந்து சீக்கிரம் ஒரு இடத்துல வந்து 1 hour டைம் கொடுத்துருக்கோம், அது ஒரு 45 minutesல முடிஞ்சுன்னா அந்த 15 minutes வந்து நம்ம வேறு எதுக்காக ஸ்பெண்ட் பண்ணலாம். வேறு ஏதாவது டெக்கரேஷன் ஐட்டம், சாமிக்கு பூ வைக்கிறது, அது மாதிரிக்கு வந்து அந்த டைமை வந்து நம்ம காம்பன்சேட் பண்ணி மேட்ச் பண்ணிக்கலாம். ஸோ தட் வந்து அதனால் எனக்கு வந்து நான் டைமிங்கும் எழுதி வச்சுருக்கேன். என்ன பண்ணணும், என்னென்னலாம் தேவைப்படும், அதுக்கு முன்னாடி நாள் என்ன வாங்கணுன்றதையும் எழுதி வச்சுருக்கேன். ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் சாட்டர்டே கிடைக்கல. ஸோ நாளைக்கு மார்னிங் போயிட்டு என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஜஸ்ட் ஃபியூ ஐட்டம்ஸ், 3 to 4 ஐட்டம்ஸ் தான் கிடைக்கல. ஸோ அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஸோ இப்படி நம்ம எழுதி பண்ணிக்கிட்டோன்னா நம்மளோட ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். பூஜா டேஸில் வந்து நான் எப்படி என்னோடய ஒர்க்கை வந்து மேனேஜ் பண்ணுவேன்றதை தான் உங்களோட ஷேர் பண்ணேன். இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். ட்ரை பண்ணி பாருங்கள், ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறேன். இப்போ நாளைக்கு வந்து ஆக்சுவலி வந்து 9 to 10:30 தான் வந்து நல்ல நேரம், அதுக்குள்ளே பண்ணணும்னு சொன்னாங்க. பட் ஆனால் வந்து நாளைக்கு விநாயகர் சதுர்த்தி வந்து 12:40 தான் ஆரம்பிக்குதுன்னு வந்து பஞ்சாங்கத்தில் பார்த்தோம். ஸோ அதனால் வந்து நாங்கள் 12:40 தான் வந்து சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ தட் எனக்கு நிறைய டைம் இருக்குது. நாளைக்கு கொஞ்சம் டெக்கரேஷன் வேலையும் இருக்குது, ஒரு சின்ன சின்ன வேலைலாம் இருக்குது. அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து மேட்ச் பண்ணி ஒர்க் பண்ணணும். ஸோ இப்போது என்னோடய வேலையெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எல்லாமே வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணியாச்சு, எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து ஏஞ்சி சமையல்லாம் பண்ணி சாமியெல்லாம் டெக்கரேட் பண்ணி பூஜா ரூம்லாம் டெக்கரேட் பண்ணி சாமி கும்பிட்றது தான் வேலை. ஸோ நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி. அப்போது விநாயகர் சதுர்த்தி எப்படி செலிப்ரேட் பண்ணுறோன்றதை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், குட் நைட் அண்ட் ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி டு ஆல். குட் நைட். என்னோட செல்லக்குட்டி அப்போவே தூங்கிருச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டே. வந்து இது வந்து ரொம்ப ரேர் எங்கள் வீட்டில் வந்து நடக்கிறது. 9:30 என் பையன் தூங்கிட்டான். இன்றைக்கெலாம் செம்ம ஆட்டம். ஒரு 10 to 15 minutes தூங்கியிருப்பான் காரில், அவ்வளோதான். மற்றபடி பயங்கர ஆட்டம். அதனால் அவனால் முடியல, டிவி பார்த்துட்டு அப்படியே தூங்கிட்டான் 9:30. இட்ஸ் ரியலி அ மெடிக்கல் மிராக்கிள். ஓகே, பாய். ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு அவர் சேனல் சரன்ஸ்diary. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேஷன் vlog பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மார்னிங் ஒரு 6 o'clock ஏஞ்சேன். 6 o'clock ஏஞ்சிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு சாமி கும்பிட்டேன். சாமி கும்பிட்டதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய குக்கிங் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து குக்கிங் தான். ஏன்னா நிறைய ஐட்டம்ஸ் விநாயகர் சதுர்த்திக்கு தான் நம்ம வந்து செஞ்சு படைப்போம். ஸோ அதனால் வந்து நான் காலையிலேயே சீக்கிரம் ஏஞ்சி அதை ஸ்டார்ட் பண்ணிவிட்டேன். ஃபஸ்ட்டு சோக்கிங் தான் பண்ணேன். தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டே சோக் பண்ணி வச்சுட்டு நான் என்ன பாத்திரத்தில் வந்து இந்த எல்லா ஐட்டம்ஸும் செய்ய போகிறேன், என்ன கரண்டியெல்லாம் யூஸ் பண்ண போகிறேனோ அதெல்லாம் தனியாக எடுத்து வாஷ் பண்ணி வச்சுட்டேன்.
தேங்காய் பத்தை போடுறதுக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா, யாராவது கஷ்டமாக ஃபீல் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன டிப், இதை ஃபாலோ பண்ணுங்கள். தேங்காய் உடைச்சிட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க ஒரு 1 hour. அது வந்து நல்லா ஃப்ரீஸ் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு தண்ணியில் போட்டு வைங்க. நார்மல் லூக் வார்ம் வாட்டரில் கூட போட்டு வைக்கலாம். அதுக்கப்புறம் அது டீஃப்ராஸ்ட் ஆகிடும். டீஃப்ராஸ்ட் ஆனதுக்கப்புறம் அந்த தேங்காவை பத்தை போட்டு பாருங்கள், கட் பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக கட் ஆகிடும். நம்ம கஷ்டப்படவே வேண்டாம். நான் எப்போவுமே அதை தான் ஃபாலோ பண்ணுவேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து புளி ஊற வச்சுட்டேன். ஸோ எதெல்லாம் வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணுமோ அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே பண்ணிட்டேன். தென் எப்பவுமே வந்து ஸ்வீட்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். அதனால நான் பால் காசிட்டேன் ஃபர்ஸ்ட் பாயசம் பண்ணுறதுக்காக. நெக்ஸ்ட் ஒரு கப் ஃபுல்லாக வார்ம் வாட்டர் எடுத்துக்கிட்டேன். ஸோ தட் எனக்கு அதுக்கப்புறம் பசிக்காது. அப்படியே கண்டினியூஸாக என்னோட ஒர்க் வந்து நடந்துடும் டக்கு டக்கு டக்குன்னு. ஸோ இந்த வீடியோவில் என்னோட பூஜா டேஸ் வந்து என்னோட கிருஷ்வாவோட எப்படி நான் மேனேஜ் பண்ணுவேன், குக்கிங்லேருந்து சாமி கும்பிட்றதுலேருந்து டெக்கரேஷன்லேருந்து எல்லாமே நான் எப்படி மேனேஜ் பண்ணுவேன்றது தான் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து குக்கிங் வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறன்றது தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு நான் எல்லா ஸ்வீட்டும் வந்து ரெடி பண்ணிடுவேன். பாயசம் அண்ட் பொங்கல் தான். ஸோ பாயசம் ஆல்மோஸ்ட் ரெடி ஆக போகுது. நெக்ஸ்ட் வந்து பொங்கலுக்கு வச்சுட்டேன். அண்ட் பொங்கலுக்கு தேவையானது அந்த ஜாக்ரி. ஸோ ஜாக்ரியை வந்து நான் எப்போவுமே வந்து ஒரு பேனில் போட்டு தண்ணி கொஞ்சமாக ஆட் பண்ணி அதை கொதிக்க விட்டதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் அதை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். ஸோ தட் வந்து அதோட டஸ்ட்டு ஏதாவது டர்ட் இருந்தால் அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துரும். அதனால் நான் இப்படி தான் ஜாக்ரியை வந்து யூஸ் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து கேஷ்யூ ரைசன்ஸ்லாம் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துப்பேன். தேவையான அளவு எடுத்துக்கிட்டு ரெண்டுத்துக்குமே நான் யூஸ் பண்ணிப்பேன். ஃபஸ்ட்டு வந்து பாயசத்துக்கு போட்டுருவேன். அதுக்கப்புறம் சக்கரை பொங்கல் ரெடி ஆனோடனே சக்கரை பொங்கலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், நான் டக்கு டக்குன்னு வந்து எடுத்துட்டேன். எனக்கு வந்து கஷ்டமாகவே இல்லை அதை வந்து அந்த பல்லை வந்து எடுக்கிறதுக்கு. நெக்ஸ்ட் எல்லா வெஜிடபிள்ஸும் கட் பண்ணுறதுக்கு அதையும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். மீன்வைல் என்னோட செல்லக்குட்டி ஏஞ்சிட்டான். அன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக ஏஞ்சிக்கிட்டான். அவனுக்கு தெரியும் அன்றைக்கி விநாயகர் சதுர்த்தின்ட்டு. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். இன்னைக்கு என்ன டே? ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. எனக்கு அம்மாக்கு சொல்லல. தேங்க்யூ சொல்லும். சரி வரீங்களா? கொஞ்ச நேரம் அவன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அவங்க அப்பாவை பார்த்துக்க சொல்லிவிட்டேன். அவங்க அப்பா வந்து பூஜா டேஸ்லாம் வந்து அவர் தான் வந்து அவனை குளிப்பாட்டுறது ப்ரஷ் பண்ணி விடுறதுலாம் பார்த்துப்பாரு. ஸோ தட் குக்கிங்கில் நான் கொஞ்சம் கான்சென்ட்ரேட் பண்ணலாம். ஸோ சக்கரை பொங்கலும் இப்போ ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து கொழுக்கட்டைக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதாவது பூர்ணம் ரெடி பண்ணிக்கிட்டேன். அதை போட்ட தேங்காய் பின்னாடி பிளாக் ஸ்கின் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு எடுத்துப்பேன். தேங்காய் பூர்ணம், எள்ளு பூர்ணம், வேர்க்கடலை பூர்ணம், இது 3 தான் நாங்கள் எங்கள் வீட்டில் பண்ணுவோம். ஸோ அது 3த்தையுமே நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ ஒரு 9 o'clock போல் வந்து கிருஷ்வா ரெடி ஆகிட்டாரு. அவருக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அவங்க 2 பேருக்கு மட்டும் நான் தோசை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். அது வரைக்கும் பசி தாங்க மாட்டான். அதனால அவங்களுக்குலாம் மட்டும் நான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணிடுவேன். நான் வந்து ஃபாஸ்டிங் இருப்பேன் எப்பவும் போல். நெக்ஸ்ட் இப்போ சாம்பார் அண்ட் பொரியல் தான் ரெடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஸ்வீட் முடிச்சிட்டேன். இப்போ வந்து காரத்துக்கு வந்துட்டேன். ஸோ வந்து சாம்பார் பொரியல் 2 பொரியல் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். சாம்பார் அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு ஒரு பக்கம். நெக்ஸ்ட் வந்து வாழைக்காய் ஃப்ரையும் உருளைக்கிழங்கு பொரியல் தான் பண்ணலான்னு அன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ வாழைக்காய் ஃப்ரைக்கு வந்து ரெடி பண்ணிவிட்டேன். வாழைக்காய் ஃப்ரை முடிஞ்சதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணிடுவேன். மீன்வைல் வந்து பருப்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து சீக்கிரம் பண்ணணுன்றதுக்காக நான் சாம்பார் வந்து குக்கர்லேயே இப்போ வச்சுருவேன். ஸோ தட் எனக்கு வந்து அந்த கடாய் வந்து ஃப்ரீ ஆகிடும். கடாய் ஃப்ரீ ஆனதுக்கப்புறம் நான் அதில் பொட்டேட்டோ ஃப்ரை பண்ணிவிடுவேன். கொஞ்சம் பாத்திரம் தான் வெஜிடேரியனுக்கு வச்சதுனால நான் பிளான் பண்ணி பண்ணணும். ஒரு குக்கர்லேயே நான் சுண்டல், ரைஸு அண்ட் பருப்பு வைப்பேன். ஸோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடணும். அதனால ஒரு ப்ரியாரிட்டி கொடுத்து நான் பண்ணுவேன். மோஸ்ட் ஆஃப் த டைம் பருப்பு எடுத்து வைக்க மறந்துடுவேன். பட் இந்த டைம் வந்து ஞாபகம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். கொஞ்சமாக பருப்பு எடுத்து அதில் உப்பும் நெய்யும் போட்டு வச்சிருவேன். அது ரொம்ப ஸ்பெஷல் எங்கள் வீட்டில் பருப்பு சாதம். அது சாப்பிட்டதுக்கப்புறம் தான் சாம்பாருக்கே போகும். இப்போ வந்து பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ மோஸ்ட் ஆஃப் த ஒர்க்ஸ் வந்து முடிச்சாச்சு. சாம்பாரும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ பூஜா டேஸ் அப்போ எப்படி தான் நம்மளுக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்குதுன்னே தெரில. எல்லாத்தையும் வந்து டக்கு டக்குன்னு ரெடி பண்ணிடுவோம். நான் மோஸ்ட்லி அப்படி தான் பண்ணுவேன். எல்லாத்தையும் வந்து கரெக்டாக பிளான் பண்ணி முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் மெயின் போர்ஷன் வந்து இந்த கொழுக்கட்டை தான். கொழுக்கட்டை நல்லா வரணும் எனக்கு. அணில் கொழுக்கட்டை மாவு எடுத்து தான் வந்து நான் பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். மாவும் ரெடி, பூர்ணமும் ரெடி. அப்புறம் பூஜை பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி செஞ்சுக்கலான்னு விட்டுட்டேன். அப்போ தான் வந்து சூடாக நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு மூடி வச்சுட்டேன். டைம் வந்து ஆக்சுவலி 10:05 அது. ஸோ 10:05க்கு ஆல்மோஸ்ட் ஆல் த ஒர்க்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கொழுக்கட்டை, சுண்டல்
அண்ட் வடை இது மட்டும் தான் இருக்குது. அப்புறம் ஒயிட் ரைஸ் இது வந்து ரொம்ப சீக்கிரமாக முடிக்கிற ஐட்டம்ஸ் தான் இது எல்லாமே. அதனால் அதை லாஸ்ட்டாக பண்ணிக்கலான்ட்டு சாமிக்கு பூ வச்சுட்டு டெக்கரேஷனுக்கு என்னோட ஹஸ்பண்ட்க்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாதி இது வந்து க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். ஏன்னா இப்போ கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டேன். அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக வந்து இன்னும் நிறைய வேலை இருக்காது. அதனால் அப்பப்போ க்ளீன் பண்ணிடுவேன். அப்பப்போ பாத்திரமும் தேய்ச்சி வச்சுருவேன். ஸோ தட் நம்மளுக்கு தான் வந்து லாஸ்ட்டாக ஈஸியாக இருக்கும். இல்லைனா பூஜா முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இன்னும் அதிகமான ஒர்க் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அது மாதிரி தெரியக்கூடாதுன்னு ஃபீல் பண்ணோன்னா அப்பப்போ வந்து இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வெசல்ஸும் வாஷ் பண்ணி வச்சிடணும். யூஸ் பண்ணி முடிக்க நம்ம வாஷ் பண்ணி வச்சிடணும். நெக்ஸ்ட் வடை தான். வடை வந்து ஈஸியாக வந்து மிக்சியில் அரைக்கணும்னா 1 hour வெளியில் ஊற வைக்கணும். அண்ட் அடுத்த 1 hour வந்து ஃப்ரிட்ஜில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியில் எடுத்து அரைச்சா வந்து மிக்சியில் வந்து கஷ்டம் இல்லாமல் அரைச்சிடலாம். ஸோ நான் உளுத்த வடைக்கு வந்து 3 டைம் அரைப்பேன். 15 செகண்ட் 15 செகண்ட் 15 செகண்ட்ஸ் அரைப்பேன். எவ்ரி 15 செகண்ட்ஸ்க்கு ஒரு ஸ்பூன் ஃபுல் ஆஃப் வாட்டர் வந்து ஆட் பண்ணி அரைப்பேன். ஸோ எனக்கு இது மாதிரி வந்து நல்லா மாவு சூப்பராக வந்துடும். அதை ஒரு டைம் வந்து கை வச்சு நல்லா அடிக்கிற மாதிரி கலந்து விடணும். ஸோ தட் ஏர் இன்கார்பரேஷன் நடக்கும். அப்போ வந்து இன்னும் நல்லா புசு புசுன்னு வரும். அதுக்கப்புறம் நான் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, ஆனியன் அண்ட் பெருங்காயத்தூள் வந்து ஆட் பண்ணிப்பேன். உப்பு ஆட் பண்ணிப்பேன். இது மட்டும் தான் ஆட் பண்ணி நான் வந்து உளுத்த வடை பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து கொழுக்கட்டை வச்சிடலாம். அது வேகிறதுக்கு டைம் எடுக்கும்ல. ஸோ அதனால் கொழுக்கட்டையும் பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை பண்ணேன். லாஸ்ட்டாக வடையும் அப்பளமும் சுட்டுக்கலான்னு விட்டுட்டேன். ஒயிட் ரைஸும் ரெடி ஆகிடுச்சு. ஸோ கொழுக்கட்டை வந்து எனக்கு ரொம்ப சூப்பராக வந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். கொழுக்கட்டை வந்து நல்லா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி அன்றைக்கி லட்டுவும் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். பட் எனக்கு டைமே கிடைக்கல. அதனால் வந்து வெளியிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க லட்டு மட்டும். ஸோ இது மாதிரி தான் அழகாக வந்திருந்தது எல்லா கொழுக்கட்டையும். நான் டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ் வந்து ட்ரை பண்ணி வச்சுருந்தேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ பிள்ளையாரோட மோஸ்ட் ஸ்பெஷல் ரெசிபி கொழுக்கட்டை வந்து ரெடி ஆக போகுது. என்னோடய ஃபேவரெட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் எள்ளு கொழுக்கட்டை ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சுண்டலும் ரெடி பண்ணியாச்சு. எல்லா குக்கிங் ஒர்க்கும் முடிஞ்சிருச்சு. இப்போ டெக்கரேஷன் தான். என் ஹஸ்பண்ட் வந்து பாதிக்கு மேலே முடிச்சிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து எந்த வேலையும் இல்லை. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேர் சேர்ந்து இதை வந்து பெயிண்ட் பண்ணோம். ஏன்னா என்ன ஆச்சுன்னா நாங்கள் சாட்டர்டே பண்ண பிள்ளையார் வந்து கிராக் ஆகிடுச்சு நல்லாவே மஞ்சளில் பண்ணதுனால. அதனால் பெயிண்ட் பண்ணிட்டோம். ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிட்டோம். பெயிண்ட்லாம் பண்ணிவிட்டு டெக்கரேஷன்லாம் நல்லா சூப்பராக பக்காவாக பண்ணிவிட்டு பூக்கோலெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃப்ரூட்ஸு நம்ம செஞ்சது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு இருந்தேன். ஸோ நான் சாட்டர்டே வெளியில் போயிட்டு ஒரு சில சில்வர் பிளேட்ஸு இந்த கப்பு பவுல்லாம் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப பார்க்க ஆசையாக இருந்தது. அதனால் அது சாமிக்கு அதில் வச்சு படைக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணேன். நெக்ஸ்ட் இப்போ வந்து செஞ்சதெல்லாம் வந்து படைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இலையில் சாப்பிட்றது யாருக்கு தான் பிடிக்காது. எனக்குலாம் ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன வயசில் வந்து இது மாதிரி விசேஷ நாள்லாம் வந்து இலையில் உட்காந்து நல்லா சாப்பிடுவேன். திருப்தியாக தயிர் சாதம் வரைக்கும் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் ஏஞ்சிப்பேன். அதே மாதிரி தான் என் பையனும் இருக்கான். அவனுக்கும் இலையில் சாப்பிட்றனா ரொம்ப பிடிக்கும். ஆஃப்டர் மேரேஜ் பூஜா டேஸில் எங்கள் அம்மா வந்து சாப்பிடும் போது கால் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு என் ஞாபகம் வந்துடும் இலையில் சாப்பிடும் போது. அது ஒரு மாதிரி ஃபீலிங்ஸாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்பெஷல் பாயசம், பாலாடை பாயசம் தான் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்தது. மில்க் மெய்ட்லாம் ஆட் பண்ணி பண்ணியிருந்தேன். அன்றைக்கி பயங்கர டேஸ்டியாக இருந்தது. அந்த பாயசம் பாசுந்தி மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக ஆகிடுச்சு அன்றைக்கி. அது எல்லா ஒர்க்கும் முடிச்சாச்சு. இப்போ வந்து சாமி கும்பிட்றது தான் ஃபைனல். தேங்காய் உடைச்சிட்டு தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுருவோம். அன்றைக்கி என்னோடய பையன் வந்து நல்லா சத்தமாக கணபதி பப்பா மோரியா இதை தான் கத்திகிட்டு இருந்தான். முன்னாடி நாள் வந்து ஆக்சுவலி அந்த ஃப்ரைடே வந்து அவங்க ஸ்கூலில் வந்து செலிப்ரேஷன். அதனால் வந்து அதை தான் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் அதை கத்திக்கிட்டே இருந்தான். அண்ட் இந்த வருஷம் எங்களோட டெக்கரேஷன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். ஆக்சுவலி லேட் ஆனதுனால என் பையன் ஒரு தூக்கமே தூங்கி எழுந்துட்டான். அதனால தான் ரொம்ப சோகமாக நின்றுட்டுருக்காரு. அதுக்கப்புறம் கொழுக்கட்டைலாம் சாப்பிட்டு ஜாலியாகிட்டாரு. நாங்களும் ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணோம். ஜாலியாக போச்சு. ஸோ ஒரு சில ஃபோட்டோஸ் இட்ஸ் வெரி மேண்டேட்ரி. அதனால் அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு எங்களோட செலிப்ரேஷன் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்னோடய நெய்பர்ஸ்க்கெலாம் வந்து பிரசாதம்லாம் கொடுத்துட்டு வந்து எல்லா வேலையும் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஓகே நம்ம சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். 100 நம்ம எல்லா வேலையும் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக பிளான் பண்ணி தான் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட வேலை வந்து ரொம்ப சீக்கிரம் முடியும். நம்மளுக்கு ரொம்ப டயர்டும் தெரியாது. ஸோ நாங்கள் இப்படி தான் எங்களோட விநாயகர் சதுர்த்தியை செலிப்ரேட் பண்ணோம். ஹோப் யூ ஆல் லைக் த வீடியோ. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. பாய்.